சக்கரை பொங்கலுக்கு 1 கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு சிறுபருப்பு, 1 கப்பு வெல்லம். இது பச்சரிசியும் சிறுபருப்பும் கழுவி குக்கரில் நல்லா குழைய வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு 1 மடங்கு பால், 1 மடங்கு தண்ணி விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் நல்லா குழைய வேக வச்சு பாலில் குழைய வேக வச்சு வச்சுருக்கோம். இதில் இந்த வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி அதை வடிகட்டி வச்ச ஒரு சிரப்பை இதில் ஊற்றுறோம். ஊற்றி நல்லா கலக்கணும். இதை நல்லா கலந்துருக்கும். கலந்துட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். இது பொங்கல் அப்போ தான் அந்த வெல்லம் ஸ்மெல்லாம் போகும். கொதிக்க வச்ச பிறகு இதில் ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை போட்டு இறக்க வேண்டியதான். ஒரு 100 கிராம் நெய் விட்டு கலக்கணும். அதுக்கப்புறம் இப்போ ஏலக்காய் 1/2 டீஸ்பூன், ஏலக்காய் பொடி 1/2 டீஸ்பூன், ஒரு சிட்டிகை உப்பு இதை போடுறோம். நெய் ஒரு 100 கிராம் இதில் விடுறோம். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு நடுவுலேயே இதுக்கு முந்திரி திராட்சை தாளித்து போடணும். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி போட்டு முந்திரி ஒரு லைட் ப்ரௌன் வந்த உடனே அந்த சூப்லேயே திராட்சை போட்டுடணும். போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதை பொங்கலில் கொட்டிடணும். இதை பொங்கல் சக்கரை பொங்கல் ரெடி.